இந்த பிஸ்னஸ் எல்லாருக்குமான ஒரு பிஸ்னஸாக இருக்கணுங்கிறதுக்காக மினிமைஸ் பண்ணி ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எதுவோ அதை மட்டும் கொண்டு வந்து என்ன அளவுக்கு இருந்தால் இந்த பிஸ்னஸை பண்ண முடியுமோ அதை கரெக்டாக எஸ்டிமேட் பண்ணி ரீடிசைன் பண்ணி இப்போ இந்த யூனிட் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்டீம் மெஷின் வச்சு வீட்டுக்கே போய் கார் வாஷ் பண்ணி கொடுக்குற சிஸ்டமை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஒரு காரில் செட்டப் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நார்மல் வாட்டர் வாஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காருக்கு 100லேருந்து 130 லிட்டர் வரைக்கும் கன்சியூம் ஆகும். ஸ்டீம் கார் வாஷை பொறுத்த வரைக்கும் நம்ம வாட்டரை ஹீட் பண்ணி ஸ்டீமாக யூஸ் பண்ணுறதுனால ஒரு காரை நீங்கள் வந்து ஒரு 8லேருந்து 10 லிட்டருக்குள்ளே உங்களால் வாஷ் பண்ணிருக்கோம். நீங்கள் டேரெக்டாக இன்டீரியரில் ஏசி வெண்டாக இருக்கட்டும், டேஷ்போர்டாக இருக்கட்டும், சீட்டாக இருக்கட்டும், டேரெக்டாகவே அடிச்சு க்ளீன் பண்ணலாம். பிடிக்கிறது, ஸ்கேலிங் ஃபார்ம் ஆகிறது, உப்பு கரை வர்றது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மினரல் வாட்டர் ட்ரிங்கிங் வாட்டர் யூஸ் பண்ணும்போது வந்து அதை அவாய்ட் பண்ணலாம். கம்ப்ளீட்லி பேட்டரி அண்ட் இன்வெர்டர் பவர். இன்வெர்டர் நம்ம ஆன் பண்ண உடனே உள்ள இருக்கிற சிஸ்டம் எல்லாத்துக்குமே பவர் சப்ளை போயிடும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் வச்சிருக்கோம். வண்டி வெயிலில் நிற்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பேட்டரி சார்ஜ் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்ரி செட்டப். பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணணும், லோ லெவலில் இருக்கேன், எனக்கு நான் புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு மினிமம் பட்ஜெட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கிறவங்களுக்கு இந்த யூனிட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் உங்களால் 5 கார் வரைக்கும் பண்ண முடியும். நீங்கள் ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு இடத்துல போய் ட்ராவல் பண்ணி பண்ணுறீங்கன்னா சில நேரங்களில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறீங்கன்னா ஒரே இடத்துல உங்களுக்கு ஒரு 8-9 கார் கிடைச்சிடும். கண்டிப்பாக. ஸோ அதனால் மேக்ஸிமம் நீங்கள் 9-10 கார் வரைக்கும் பண்ணலாம். மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 1 லட்ச ரூபாயிலேருந்து 1,30,000 வரைக்கும் உங்களால் ஈஸியாக சம்பாதிச்சு பிஸ்னஸ் எடுத்து பண்ண அப்படின்னா இதில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற கேட்பாங்க. நீங்க ரொம்ப ஒரு சர்ப்ரைசிங்கான பிரைஸா இருக்கும். இந்த அமௌண்ட்ல இந்த பிசினஸ் ஆரம்பிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆச்சரியமான ஒரு விலையில தான் நம்ம இந்த யூனிட்டை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வணக்கம், வெல்கம் பேக் டு தி சேனல். நான் நம்ம சேனல் பார்த்தோம்னா இது வரைக்கும் நிறைய யூஸ்ஃபுல் காணப்படுவாங்க. அதே சில இன்னைக்கு நான் பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கண்டென்ட் தான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்டீம் கார் வாஷ்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தோம்னா உங்களுக்கு கார் வாஷிங்காக இருக்காது. ஸோ இது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ என்ன இதுங்க டீட்டெயில்ஸ் ஆட்டு கேட்போம். சார் வணக்கம். வணக்கம். சொல்லுங்கள், உங்கள் நேம் சொல்லிடுங்க. என் பேர் வைத்தியா. ஓகே. நாங்கள் வந்து டாக்டர் ஸ்டீம் அப்படிங்கிற பிராண்ட் நேமில் இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீம் மெஷின் வச்சு வீட்டுக்கே போய் கார் வாஷ் பண்ணி கொடுக்குற சிஸ்டமை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஒரு காரில் செட்டப் பண்ணி பண்ணிடுறோம். ஓகே சார். இப்போ வந்து நார்மலாக கார் வாஷ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டீம் கார் வாஷ்க்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நார்மல் கார் வாஷ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு காருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 லிட்டர் வரைக்கும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காருக்கு நீங்கள் வந்து ஒரு 10லேருந்து 12 லிட்டரில் ஒரு காரை வாஷ் பண்ணிட முடியும். பண்ணிடலாம். ஆமாம். ஸோ இதை எதுக்காக மொபைலில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு வீட்டுக்கு போய் அந்த வீட்டிலே நம்ம காரை வாஷ் பண்ண போகிறோம். அங்கே போய் நான் ஒரு 120 லிட்டர் தண்ணியை யூஸ் பண்ணேன்னா அவங்க இடமே ஃபுல்லாக வந்து தண்ணி ஆயிடும். ஸோ அதனால தான் மொபைலில் பண்ணும்போது நம்ம ஸ்டீமை கொஞ்சம் கொண்டு வரும். கம்மியான தண்ணியில் நம்ம ஒரு காரை கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிட முடியும். அவங்க இடமும் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். நம்ம அந்த ப்ராசஸையும் கம்ப்ளீட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டீமோடைய அட்வான்டேஜ் என்னன்னா, உங்களுக்கே தெரியும், ஸ்டீமுங்கிறது அந்த நீராவி தான். ஸோ பாக்டீரியல் நியூட்ரலைசேஷன் இருக்கும். காரோட இன்டீரியர் அண்ட் என்ஜின் ரூம்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு நார்மல் கார் வாஷ்க்கும் ஸ்டீமுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டீங்க. ஒரு வாட்டர் கன்சியூம் ஆகட்டும், மற்ற எல்லாமே சொல்லிட்டீங்க. பட் இது வந்து பார்த்தோம்னா ஒரு கார் வாஷிங்கான வீடியோ இல்லை, அந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான். சொல்லுங்கள் சார், உங்கள் சைடில் அது வந்து நீங்கள் எப்படி பிஸ்னஸாக வந்து நம்ம டாக்டர் ஸ்டீம் அப்படிங்கிற நேமில் கோயம்புத்தூரில் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை பக்கத்தில் எங்களுடைய சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ஆஃபீஸ் இருக்கு. ஓகே சார். இப்போ வந்து இது பிஸ்னஸாக பண்ணுறதுன்னு சொல்கிறீங்க. நிறைய நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன் யூடியூப்ல. ஸோ ஒரு ஹை பட்ஜெட்டில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்மகிட்ட அது எப்படி சார் பண்ணுறீங்க? சார் நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம இந்த செட்டப்பை கொடுக்குறது வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் தான் கொடுத்துருந்தோம். நிறைய எக்யூப்மெண்ட்ஸ், நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து அதே மாதிரி வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டிலாம் ஜாஸ்தி வச்சு கொடுத்துருந்தோம். ஓகே. பட் அந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற ஆண்டர்பிரனர்ஸ்க்கு அவ்வளோ பெரிய பட்ஜெட் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. நிறைய பேர் வந்து பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட அவங்களால அந்த பட்ஜெட்டில் பண்ண முடியல. ஸோ அதை வந்து எங்களுக்கு ஒரு பெரிய கன்சிடரேஷனாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் இன்ட்ரெஸ்டடாக இருந்து ஆனால் பண்ண முடியாமல் போகுதுன்றதுக்காக நாங்கள் இந்த கம்ப்ளீட் சிஸ்டத்தையே ரீடிசைன் பண்ணி எதெல்லாம் முக்கியமான விஷயங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சு, ஆனால் முக்கியமான விஷயங்கள் எதையுமே கட் பண்ணாமல் ஒரு லோ பட்ஜெட்டில் எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு பட்ஜெட்டில் இப்போ இந்த ப்ராடக்ட்டை வந்து நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். ஓகே. ஏன்னா ஆக்சுவலி பார்த்தோன்னா ஆல்ரெடி ஹை பட்ஜெட்லையும் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன், ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் வந்து எனக்கு என்னோட ஃபாலோஸ்க்காக பண்ணி கொடுக்காம சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் கம்ப்ளீட் செட்டப் வந்து உங்களுக்கு வரும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அது வேணும்னா அடிஷ்னலாக அதுக்கு. ஆமாம், அதாவது இருக்கிறதுலே பேசிக்கான பட்ஜெட் இதுதான். ஸோ இதில் நீங்கள் அடிஷ்னலாக கொண்டு வந்து இதை நீங்கள் மேக்ஸிமம் டாப் எண்டுக்கு கொண்டு போகணுன்னாலும் பண்ணிக்கலாம். இந்த யூனிட்டோடைய முக்கியமான ஒரு ஃபீச்சர் என்னன்னா, யார் வேணாலும் இந்த பிசினஸ் தொடங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பட்ஜெட்டை சுருக்கிறதுக்காக தான் இந்த யூனிட் நம்ம அதெல்லாம் ஒன் பை ஒன்னா சொல்றோம். தென் இப்போ பாக்குறீங்க வந்து தமிழ்நாடுக்குள்ள எங்க வேணா இருக்கலாம். கண்டிப்பா. இப்போ வந்து உங்களை எப்படி உங்களை அப்ரோச் பண்ணலாம், எவ்வளவு தூரம் வரைக்கும் நீங்க இந்த இது பண்ணி கொடுப்பீங்க? நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் ஏற்கனவே 5 யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பரா. இது வந்து நம்மளுடைய 6வது யூனிட்.
ஏற்கனவே நம்ம பண்ணி கொடுத்த 5 யூனிட் as I said கொஞ்சம் ஹையர் பட்ஜெட்ல உள்ள யூனிட். அது ஏன் 5 பேர் மட்டும் தான் பண்ண முடிஞ்சதுன்னா ஹையர் பட்ஜெட்ல இருந்ததுனால இன்ட்ரெஸ்டட் பீப்புளும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியல. பட் இப்போ இந்த யூனிட் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய கஸ்டமர் ஒருத்தர் வாங்கியிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்களை அப்ரோச் பண்ணாரு. எங்க பட்ஜெட் ஜாஸ்தியா இருந்ததுனால அவர் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் அப்ரோச் பண்ணுவோம். நாங்க என்ன பண்ணோம்னா எப்படி பட்ஜெட்டை கம்மி பண்ணலாம்னு சொல்லி இந்த பட்ஜெட் பேக்கேஜுக்கு நாங்கள் கொண்டு வந்தோம். இந்த கஸ்டமர் 2 வருஷத்துக்கு முன்னாடி பட்ஜெட் இல்லைன்னு சொன்னவரை இன்னைக்கு நாங்கள் கொடுத்த அந்த பட்ஜெட்டில் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. இது ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 month ஆகுது. சூப்பர். இப்போ வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எங்கனாலும் நீங்கள் எங்கனாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை தவிர நம்ம ஈரோட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம், கோயம்புத்தூரில் பண்ணி கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறம் வந்து ஹொசூரில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த லோ பட்ஜெட்டில் என்னென்ன செட்டப் வரும், அந்த நீங்கள் எக்ஸஸாக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து 1 by 1 டீலாக கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராவது புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்க விலகத்துடுங்க. இப்போ வந்து 1 by 1 உங்களுக்கு இன்டெப்த்தாக காட்டுறோம் எந்த மாதிரி செட்டப்பில் எப்படி வரும் அப்படின்ட்டு. எக்ஸ்பென்ஸாக வேறு ஏதாவது போகணுனாலும் எப்படின்ட்டு எல்லாமே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வாங்க இப்போ ஒவ்வொன்றா டீலில் போய் பார்க்கலாம். இப்போ டாக்டர் டீம் நம்மளுடைய கஸ்டமருக்காக எப்படி லோ பட்ஜெட்டில் இந்த யூனிட்டை டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஓகே. ஸோ இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி பேட்டரி அண்ட் இன்வெர்டர் பவருக்கு. இப்போ இன்வெர்டர் நம்ம ஆன் பண்ண உடனே உள்ளே இருக்கிற சிஸ்டம் எல்லாத்துக்குமே பவர் சப்ளை போயிடும். சூப்பர் சார். இப்போ இந்த இன்வெர்டர் கீழே பார்த்தீங்கன்னா நம்ம 2 பேட்டரி வச்சிருக்கோம். ஓகே. இந்த பேட்டரிக்கான ஸ்டாண்ட் யூனிட்டும் இருக்கு. ஸோ இப்போ இந்த பேட்டரி எப்படி சார்ஜ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் வச்சிருக்கோம். ஓகே. ஸோ வண்டி வெயிலில் நிற்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பேட்டரி சார்ஜ் ஆயிரும். ஓகே. மற்ற நேரங்களில் நம்ம டேரெக்டாக பேட்டரியை பவர் சப்ளைல கனெக்ட் பண்ணி சார்ஜ் போட்டுக்க முடியும். இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீம் மெஷின் இருக்கு. ஓகே. இப்போ நம்ம இந்த ஸ்டீம் மெஷின் ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ ஸ்டீம் மெஷின் ஆன் ஆயிருச்சு. ஓகே. இது வந்து மெஷினை உள்ளேயும் வெளியும் தள்ளுறதுக்கான ரெயிலிங் சிஸ்டம். இதுக்கு இந்த இடத்துல ஒரு லாக் கொடுத்துருக்கோம். ஓகே. இந்த லாக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் மெஷினை வெளியே தள்ளினீங்கன்னா வண்டி விட்டு வெளியே போயிடும். இது எதுக்காக கொடுத்துருக்கோம்னா எல்பிஜி நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஃபியூம்ஸ் வரும். ஓகே. அந்த சிம்னி வந்து வண்டியை விட்டு வெளியே போகணுங்கிறதுக்காக இந்த ரெயிலிங் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக வாட்டர் கேரி பண்ணிட்டு போகிறதுக்கான ஃபெசிலிட்டி. ஓகே. மெஷின்குள்ளேயே 25 லிட்டர் வாட்டர் டேங்க் இருக்குது. ஆனால் நீங்கள் போகிற இடத்துல எக்ஸ்ட்ரா வாட்டர் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இதிலே கேரி பண்ணிக்கலாம். இதில் 3 20 லிட்டர் கேன் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நம்ம ஃபெசிலிட்டி இங்கே கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கேன்லேருந்து மெஷினில் வாட்டர் ஃபில் பண்ணணும்னா நீங்கள் தூக்கி ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு ஒரு டிசி பம்ப் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இதில் நீங்கள் ஹோஸை போட்டுட்டு இன்னொரு ஹோஸை தூக்கி மெஷின் எண்டில் போட்டு ஒரு பட்டன் தட்டினா ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து வாட்டர் அங்கே ஃபில் ஆகிடும். ஸோ இந்த இடத்துல கூட நீங்கள் வந்து ஃபிசிக்கல் எஃபர்ட் நம்ம எவ்வளோ மிச்சம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். இது வந்து மெஷினை வந்து வாட்டரை ஹீட் பண்ணி கன்வெர்ட் பண்ணுறதுக்கான எல்பிஜி கேஸ் சிலிண்டர் இங்கே கொடுத்துருக்கோம். இது கெமிக்கல் ஸ்டோர் பண்ணுறதுக்கான ரேக்கு, ஒரு வேக்யூம் கிளீனர் அண்ட் 1 எக்ஸ்டென்ஷன் கார்டு கொடுத்துருக்கோம். ஓகே. ஸோ இதுதான் நம்மளுடைய கம்ப்ளீட் செட்டப் லோ பட்ஜெட்டில். இந்த செட்டப் இருந்தால் போதும், நீங்கள் ஒரு வீட்டுக்கு போய் தாராளமாக ஒரு காரை கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிட்டு வந்துடும். நம்ம செட்டப் எப்படி இருக்கும், இந்த பட்ஜெட்டில் என்ன இருக்கும் அப்படின்ட்டு டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க. சப்போஸ் வந்து புதுசாக ஒரு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இனிஷியலாக வந்து அவங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்களா? கண்டிப்பாக. இந்த மெஷினை எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு காரை எப்படி வாஷ் பண்ணணும், என்னென்ன கெமிக்கல்ஸை எப்படி யூஸ் பண்ணணும், எல்லா இன்புட்ஸும் நாங்கள் கொடுத்துருவோம். ஒரு 1 day ட்ரைனிங் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். சூப்பர் சார். சார் தேங்க்யூ ஸோ மச். டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது. வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிருப்பாங்க. இப்போ வந்து பிஸ்னஸ் எடுத்து பண்ண அப்படின்னா இதில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. எப்படின்னு சொல்லிடுறேன். இது இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே ரொம்ப பெரிய பட்ஜெட்டில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் இதை பெரிய பட்ஜெட்டில் தான் பண்ணிட்டு இருந்தோம். பட் இந்த பிஸ்னஸ் எல்லாருக்குமான ஒரு பிஸ்னஸாக இருக்கணுங்கிறதுக்காக இதை எந்த அளவுக்கு மினிமைஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எதுவோ அதை மட்டும் கொண்டு வந்து, ஆனால் எந்த வகையில் குவாலிட்டி இதை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. குவாலிட்டி அதே குவாலிட்டியில் எது எது முக்கியமானது என்ன அளவுக்கு இருந்தால் இந்த பிஸ்னஸை பண்ண முடியுமோ அதை கரெக்டாக எஸ்டிமேட் பண்ணி ரீடிசைன் பண்ணி இப்போ இந்த யூனிட் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஒரு சர்ப்ரைசிங்கான ப்ரைஸாக இருக்கும். இந்த அமௌண்ட்டில் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆச்சரியமான ஒரு விலையில தான் நம்ம இப்போ இந்த யூனிட்டை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே. இப்போ வந்து எல்லாம் பார்த்துருப்பீங்க எப்படின்னா இன்டெப்த்தாக உள்ள என்னென்ன செட்டப் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு மேலே நம்மளுக்கு எக்ஸஸாக வேணும்னாலும் நீங்கள் அதுக்கான கண்டிப்பாக மினிமம் பட்ஜெட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கிறவங்களுக்கு இந்த யூனிட். ஆனால் என்னால் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும், இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட் வேணுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்வான்ஸ்மெண்ட் இதிலே நம்மளால் பண்ணி தர முடியும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செட்டப்பில் வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. இவங்களும் ஆல்ரெடி வந்து பெரிய ஹை பட்ஜெட்லேயும் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் நிறைய பேர் பண்ணணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு செட்டப். அது சொல்லுங்கள், இப்போ வந்து இதில் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் மந்த்து? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் உங்களால் 5 கார் வரைக்கும் பண்ண முடியும். நீங்கள் ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு இடத்துல போய் ட்ராவல் பண்ணி பண்ணுறீங்கன்னா 5லேருந்து 6 கார் வரைக்கும் பண்ண முடியும். ஆனால் சில நேரங்களில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறீங்கன்னா ஒரே இடத்துல உங்களுக்கு ஒரு 8-9 கார் கிடச்சிடும். கண்டிப்பாக. ஸோ அதனால் மேக்ஸிமம் நீங்கள் 9-10 கார் வரைக்கும் பண்ணலாம்.
இல்லை ஒரே இடத்துல கிடைக்கல, நீங்கள் ஒவ்வொரு வண்டியும் ஒவ்வொரு இடத்துல இந்த இடத்துக்கு டிராவல் பண்ணி பண்ணுறீங்கன்னா மினிமம் 5 கார் ஒரு நாளைக்கு பண்ண முடியும். இப்போ மாதம் எவ்வளோ சம்பாதிக்கும்? மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 1,00,000 1,30,000 வரைக்கும் உங்களால் ஈஸியாக சம்பாதிக்க முடியும். இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறாங்க, சில பேர் வந்து இன்வெஸ்ட் வச்சிருப்பாங்க, எடுத்து கூட பண்ணிருப்பாங்க. ஸோ அப்படி நினைக்கிறப்ப அவங்க வந்து பயப்படுவாங்க, என்னால் மறுபடியும் போட்ட காசு எப்போ எடுக்கலாம். கண்டிப்பாக. ஸோ அப்படி இருக்கப்ப நம்ம எவ்வளோ நாளில் வந்து நம்ம இதை எடுக்க முடியும்? இது வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு நாளைக்கு மினிமம் 5 கார் உங்களால் பண்ண முடிஞ்சா நீங்கள் ஒரு வருஷத்துலேருந்து 1 வருஷம் 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த யூனிட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை நீங்கள் ரிகவர் பண்ணிட முடியும். சூப்பர் சார். இப்போ வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. வரவங்களுக்கு வந்து இன்னும் அப்டேட் பண்ணி கண்டிப்பாக சர்வீஸாக பண்ணுங்க. நிறைய பேர் வந்து ஹை பட்ஜெட்டில் இதை பண்ணுறாங்க. இது ரொம்ப மினிமம் தான். உங்களுக்கு காஸ்ட் வந்து இது மென்ஷன் பண்ண முடியல, ஏன்னா வந்து மார்க்கெட்லேயே உங்களுக்கு வந்து காம்படிட்டர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கேட்பாங்க. ஸோ அதனால தான் சொல்ல முடியல. நீங்கள் கீழே கொடுத்துருக்கேன் உங்கள் கான்டாக்ட் நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த நேரில் வந்து விசிட் பண்ணாலும் லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சார் இப்போ சொல்லிடுங்க, லொக்கேஷன் வந்து 2 இது சொன்னீங்க, கோயம்புத்தூர் ஒன்று, சென்னை. ஆமாம். ஸோ 2 அட்ரஸ் எப்படின்னு சொல்லி. இது வந்து கோயம்புத்தூரில் வந்து நம்ம கணபதி பக்கத்தில் நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருக்குது. சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் யாமொய்தீன் பக்கத்தில் எங்களுடைய சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ஆஃபீஸ் இருக்குது. உங்களுக்கு எது நியரஸ்ட் பிளேஸோ, சென்னை உங்களுக்கு நியரஸ்ட்னா நீங்கள் சென்னை விசிட் பண்ணலாம், கோயம்புத்தூர் நியரஸ்ட்னா நீங்கள் கோயம்புத்தூர் விசிட் பண்ணி மெஷின் டெமோ பார்க்கலாம். டேஸில் வந்து நீங்கள் எந்த டேஸில் அவைலபிளாக இருப்பீங்க? நம்ம ஆல் வீக் டேஸ் ஒர்க்கிங், சாட்டர்டேஸ் ஒர்க்கிங், சண்டேஸ் மட்டும் நம்ம ஆஃப். சூப்பர். சண்டே ஆஃப். ஆமாம். ஓகே. உங்களுக்கு கால் பண்ணால் எந்த டைமில் உங்களுக்கு கால் பண்ணலாம்? 9:30லேருந்து சாயந்தரம் 7-8 மணி வரைக்கும் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். ஸோ சார் சொன்ன டைம் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் கான்டாக்ட் டீட்டில் அந்த நேரில் லொக்கேஷன் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மோர் தென் ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலும் கால் பண்ணி கேளுங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் நீங்களும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, முடிஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதேமாரி யூஸ்ஃபுல்லான இருந்துச்சுன்னா வேறு பார்க்குறேன். தென் பை சார், நீங்கள் வந்தால் பாய்.